ஹாய் எவ்ரி ஒன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் ரூபி க்யூப்பில் தேர்ட் லேயர் எப்படி செய்யுதுன்னு சொல்லி தரப்போகிறேன். நாம் வந்து ஃபஸ்ட் லேயரும் செகண்ட் லேயரும் ஆல்ரெடி நம்ம சேர்த்திட்டோம். பார்த்தீங்கன்னா தேர்ட் லேயர் எப்படி சேர்த்தோம்னா, நீங்கள் வந்து ஒயிட்டுக்கு ஆப்போசிட் வந்து எல்லோ மேலே இருக்குங்களா, மேலே இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ வந்து 7 மாதிரி நம்ம கொண்டு வரணும். 7 மாதிரி கொண்டு வந்துட்டு இந்த நம்ம போடுற ஸ்டெப் வந்து போட்டிங்கன்னா அது வந்து வந்துடும். இந்த ஸ்டெப்பை மட்டும் இப்போ சொல்லித்தரேன் பாருங்கள். மேலே வந்து ஃபஸ்ட்டு எல் சேரலினாலும் நீங்கள் இந்த ஸ்டெப்பு போட்டிங்கன்னா ஏதோ ஒரு கலர் மாறும். கலர் மாறினோன்னா அங்கே எல் வரும். பார்த்தீங்கன்னா உங்களை ரைட் சைடு இருக்கிறது வந்து 1 டைம் நீங்கள் மேலே தூக்கணும். 1 டைம் மேலே போயிட்டு ஃபஸ்ட் லேயர் டாப் வந்து லெஃப்ட் சைடு போட்டுக்கணும். லெஃப்ட் சைடு போட்டோன்னா இந்த கையில் அப்படியே பார்த்தீங்கன்னா இப்படி சைடில் திருப்பிட்டு இதை அப்படியே மேலே தூக்குங்க. தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கேயும் 2 இருக்கும், இங்கேயும் 2 இருக்கும். உடனே இதை வந்து ரிட்டர்ன் பண்ணுங்கள். நம்ம அந்த சைடு எடுத்த எல்லோ வந்து ஒயிட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை அப்படியே கீழே கொண்டு போய்க்கோங்க. அதாவது இப்படி தூக்கணும், மறுபடியும் கீழே கொண்டு போய்க்கோங்க. கீழே கொண்டு போயிட்டு இந்த மறுபடியும் கீழே இறக்கணும்னா மேலே வந்து எல்லு வந்துடும். அந்த ஸ்டெப்பை மட்டும் சொல்லித்தரேன், நல்லா பாருங்கள். 1 டைம் மேலே தூக்கிட்டு இந்த எல்லு வந்துடும். எல்லு வந்தாலும் இந்த ஸ்டெப்பு போட்டிங்கன்னா மேலே வந்து நமக்கு ப்ளஸ் வந்துடும். அதாவது பாருங்கள், நல்லா பாருங்கள். ரைட் சைடு எடுத்துக்கோங்க. ரைட் சைடு வந்து 1 டைம் மேலே தூக்கிட்டு அப்புறமேட்டு மேலே இருக்கிறத வந்து 1 டைம் தூக்கிட்டு அப்புறமேட்டு இதுக்கு பேக் சைடு, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்படி ஃப்ரண்ட்டு பிடிச்சிருக்கோம், இது வந்து பேக் சைடு கடைசி இதை வந்து மேலே ஒரு தடவை தூக்கிட்டு மறுபடியும் இந்த நம்ம சைடில் ஃப்ரண்ட்டில் திருப்பின ஒயிட்டை வந்து அதே பொசிஷனுக்கு சேர்த்து போயிட்டு பின்னாடி இருக்கிறத மறுபடியும் கீழே இறக்கிட்டு மறுபடியும் இது இந்த பொசிஷனுக்கே கொண்டு போயிட்டோம்னா மேலே வந்து ப்ளஸ்ஸு சேர்ந்துடும். இது எல்லா கலரும் சேர்ந்துருச்சுன்னு பார்க்காதீங்க. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ப்ளஸ்ஸு தான் சேரணும். ப்ளஸ் சேரணும்னா இந்த ஸ்டெப்பு போடுங்க. இந்த ஸ்டெப்பு வந்து இன்னொரு தடவை கூட கொஞ்சம் வேகமாக சொல்லித்தரேன் பாருங்கள். மேலே தூக்கிட்டு இறக்கிட்டு மறுபடியும் பேக் சைடு இப்படி தூக்கிட்டு போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இது எப்படி வேணால் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நமக்கு 7 இருந்தால் அந்த ஸ்டெப் 1 டைம் போட்டிங்கன்னா சேர்ந்துடும். இல்லைன்னா வந்து நீங்கள் எப்படி வேணால் வச்சுக்கோங்க. மைனஸில் வச்சிங்கனாலும் சரி, இல்லை வந்து ஸ்ட்ரெயிட் லைனாக வச்சுக்கிட்டாலும் சரி. மேலே 1 டைம் தூக்கிட்டு மறுபடியும் ரிவர்ஸில் இருக்க இப்படி சேர்த்திங்கன்னா 7 வந்துடும். 7 வந்தோன்னே அப் சைடு தூக்கிட்டு 1 டைம் தூக்கிட்டு அப்போ பேக் சைடு ஒரு தடவை தூக்கிட்டு மேலே வந்து ப்ளஸ் வந்துடும். ப்ளஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளஸ்ஸு சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னா இங்கே இருக்கு இல்லைங்க, இது தேர்ட் லேயரை வந்து எல்லா கலரும் அதோட கலருக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம சேர்த்தணும். பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ மேட்ச் ஆயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகாத மாதிரி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மேட்ச் ஆகலை. எல்லாத்துக்கும் எப்படி இருக்குன்னா 1 2 கலர் வந்து மேட்ச் ஆயிரும். இப்படி திருப்பிட்டே வாங்க. திருப்பி வச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து 2 கலர் வந்து மேட்ச் ஆயிரும் இது கூட. அப்படி இல்லை 2 கலர் மேட்ச் ஆனாலும் சரி, மேட்ச் ஆனாலும் சரி, 2 கலர் மேட்ச் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆன 2 வந்து ரைட் சைடும் பேக் சைடும், அதாவது பார்த்தீங்கன்னா பேக் சைடும் ரைட் சைடும் அது 2 வச்சுக்கிட்டு இந்த மூவ் போடுங்க. இந்த மூவ் பார்த்தீங்கன்னா சைடு 1 டைம் தூக்கிட்டு மறுபடியும் இன்னொரு தடவை இப்படி சுற்றிட்டு மறுபடியும் அதை வந்து இருந்த பொசிஷனுக்கே கொண்டு வந்துடுங்க. சேர்த்திட்டு இதை 1 டைம் இப்படி ரைட்டில் திருப்பினீங்கன்னா 4 கலரும் 4 கலரோட மேட்ச் ஆயிரும். பார்த்தீங்கன்னா 4 கலரோட மேட்ச் ஆயிரும். அப்படி சப்போஸ் உங்களுக்கு வந்து எந்த ஒரு கலருமே மேட்ச் ஆகலன்னு வைங்க, நான் வந்து எனக்கு மேட்ச் ஆயிடுச்சு, அப்போ எந்த ஒரு கலருமே மேட்ச் ஆகலைன்னா இந்த மூவ் போட்டிங்கன்னா ஏதோ ஒரு 2 கலர் வந்து மேட்ச் ஆயிரும். பாருங்கள், இப்போ எனக்கு எந்த கலருமே மேட்ச் ஆகலை. இந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு வரும். ஊற்றி வச்சிங்கன்னா கூட போட்டிங்கன்னா ஏதோ ஒரு 2 கலர் வந்து கண்டிப்பாக மேட்ச் ஆயிரும். 2 கலர் மேட்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த மூவ் போடுங்க. இங்கேருந்து தூக்கிட்டு மேலே 1 டைம் கீழே இறக்கி இப்படி போட்டிங்கன்னா இப்படி போட்டு 1 டைம் இப்படி லெஃப்ட் சைடு திருப்பினீங்கன்னா 4 கலரும் மேட்ச் ஆயிரும். இப்போ வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் பீஸ் இருக்கு இல்லையா, இந்த கார்னர் பீஸ் எப்படி சேர்த்தோம்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு இருக்குது, ஆரஞ்சு க்ரீன் எல்லோ, இது வந்து இந்த பொசிஷன் மாறி இருக்குது. இந்த பீஸ் இங்கே வராது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ப்ளூ எல்லோ, இது இங்கே வராது. ரெட்டு ப்ளூ எல்லோ, இது இந்த இடத்துக்கு வராது. க்ரீனு ரெட்டு எல்லோ, இது இந்த இடத்துக்கு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பீஸுமே அது கூட வந்து மேட்ச் ஆகலை.
மேட்ச் ஆகிற மாதிரி இருக்க பீஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடு கார்னரில் வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி மேட்ச் ஆகாத வந்தாலும் நீங்கள் இந்த மூவ் போட்டிங்கன்னா ஏதாவது ஒரு பீஸ் வந்து மேட்ச் ஆகிடும். மேட்ச் ஆகிறதான்னு பாருங்கள். இந்த மூவ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே டாப் இருக்கிறத வந்து லெஃப்ட் சைடு திருப்பிட்டு ரைட் சைடு பக்கத்தை ஒன் டைம் நீங்கள் மேலே தூக்கிட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு நீங்கள் திருப்பிடணும். ஓகேங்களா? மறுபடியும் இதை எப்படி தூக்கிட்டு மறுபடியும் இந்த ஒயிட்டை வந்து இருந்த பொசிஷனுக்கு மறுபடியும் நம்ம கொண்டு வந்துட்டு மறுபடியும் இதை கீழே இறக்கி இந்த ஒயிட் வந்து மறுபடியும் அதே பொசிஷனுக்கு கொண்டு வந்துட்டு இருந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கலர் வந்து மேட்ச் ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா ரெட் ப்ளூ பார்த்தீங்கன்னா க்ரீன் ரெட் எல்லோ இது வந்து மேட்ச் ஆகிருக்கு. மீதி எதுவும் மேட்ச் ஆகலை. மீதி 3 கலரும் வந்து மாறி இருக்குது. இது வந்து இந்த கரெக்டான பொசிஷன் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து திரும்பி இருக்குது, அவ்வளோதான். அதனால் வந்து இந்த மாதிரி சேர்ந்த கலரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரைட் சைட் டாப் கார்னரில் வச்சுக்கணும். கார்னரில் வச்சுட்டு இந்த மூவ் போட்டிங்கன்னா எல்லா கலரும் மேட்ச் ஆகிரும். மேட்ச் ஆகலைன்னா மறுபடியும் போட்டிங்கன்னா கண்டிப்பாக மேட்ச் ஆகிரும். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறக்கிட்டு மறுபடியும் அது இருந்த பொசிஷனுக்கே நீங்கள் கொண்டு போய் சேர்த்துட்டிங்கன்னா இப்போ பாருங்கள் இது இந்த இடத்துக்கு மேட்ச் ஆகிடுச்சு. இது எல்லாமே இருந்த இந்த பொசிஷனுக்கு கரெக்டாக போயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ரூபிக் கியூப் வந்து கழட்டி நீங்கள் இதுக்கு முன்னாடி ஏதாவது கலர் சேர்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மேட்ச் ஆகாது. நீங்கள் ரூபிக் கியூப் வந்து எப்பயுமே நீங்கள் கழட்டி பிரித்து போடக்கூடாது. கழட்டி பிரித்து போட்டிங்கனாலும் எல்லா கலரும் சேர்கிற மாதிரி போட்டுருங்க. அப்படி நீங்கள் போடாமல் ஒரு சைடு கலருக்கு மட்டும் நீங்கள் கழட்டி பிரித்து போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் இருக்க எந்த மூவுமே இதில் வந்து ஒர்க் ஆகாது. அவ்வளோதான். இப்போ நம்ம சேர்த்தியாச்சு. இப்போ கடைசியாக மேஜிக் ஸ்டெப் இருக்குது. அது வந்து இன்னொரு இதில் பார்க்கலாம்.